Hello students, we will see this video in the Kruskal's algorithm. Last video, we Prim's algorithm. So, Prim's algorithm is the Kruskal's algorithm. Minimum spanning tree is the So, minimum spanning tree connected weighted graph is minimum spanning tree. So, connected weighted graph is the diagram or example for connected weighted graph. That is, all vertex is connected. எல்லா எட்ஜுக்குமே வந்து ஒரு weight வந்து associate ஆகி இருக்கணும் இதான் வந்து connected weighted graph வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு example so எல்லா vertexம் connected ஆ இருக்கணும் எல்லா எட்ஜுக்கும் ஒரு weight இருந்துச்சுனா அது வந்து connected weighted graph so Kruskal's algorithm வந்து minimum spanning tree of a connected weighted graph க்கு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போறோம் so நமக்கு பேசிக்கா வந்து graph னா என்ன vertex னா என்ன edge னா என்ன So, in the connected graph, weighted graph, spanning tree, na enna idallam therinjirundha Kruskal's algorithm paaka mudiyum. So, in the basics, ellame Prim's algorithm video la irukku. Neenga and the basics vandu miss pannirundinga appadina and the Prim's algorithm video paathittu indha video ku vaanga. So, in the algorithm la Kruskal algorithm enna appdi sonna. So, minimum spanning tree kandupidikkanum appadina subset of edges that form a tree that includes every vertex. So, this is the short the minimum spanning tree. So, minimum spanning tree is the graph of all edges are subset. So, all edges are complete set of edges. That is the original edges subset of edges. So, the subset is the tree form. So, on the tree, all vertex So, graph is all vertex. கொஞ்சம் edges மட்டும் இருந்தா போதும் அந்த edges வந்து அந்த graph வந்து ஒரு tree வந்து form பண்ணனும் so இதான் வந்து minimum spanning tree so இந்த minimum spanning tree க்கு தான் நம்ம வந்து Kruskal's algorithm வந்து எழுதி அந்த minimum spanning tree அந்த algorithm ஏ வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம Kruskal's algorithm அப்படிங்கிறது வந்து யூஸ் ஆகுது so the total weight of all the edges in the tree வந்து minimized ஆ இருக்கணும் so அதனால தான் அது வந்து minimum spanning tree so நம்ம spanning tree construct பண்ண பிறகு அதோட weight வந்து நம்ம add பண்ணோம் அப்படினு சொன்னா so அந்த tree ஓட weight வந்து கம்மியா இருக்கணும் so அப்படி இருந்தாதான் minimum spanning tree இந்த weight வந்து நம்ம add பண்றதுக்கு தான் so weighted graph க்கு மட்டும் தான் வந்து minimum cost spanning tree வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும் So, when the graph is connected, we can minimum spanning tree. So, that is connected weighted graph. So, weight is not the minimum cost spanning tree. That is why graph is connected, we can minimum spanning forest and minimum spanning tree. So, minimum spanning forest is all vertex connected. So, one vertex is connected to two வேற ரெண்டு vertex connect ஆகிருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுனா அது வந்து minimum spanning forest அதாவது ஒரு edge ஒரு vertex ல ஆரம்பிச்சா எல்லா vertex க்கும் பாதை இருக்காது அப்படி இருந்துச்சுனா அது வந்து minimum spanning forest note that a forest is a collection of trees ஒரு forest குள்ள நிறைய trees வந்து இருக்கும் so minimum spanning forest is அதுக்குள்ள வந்து நிறைய minimum spanning trees வந்து இருக்கும் so இப்போ நம்ம Kruskal algorithm வந்து minimum spanning tree of connected weighted graph க்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்றோம் so இந்த algorithm ஓட டைப் வந்து என்ன அப்படினா greedy algorithm so இது எல்லா possible steps ஐயும் வந்து நம்ம பார்த்துட்டு வந்து ஒரு நமக்கு கிடைச்சிருக்கிற possible stepsல ஒரு best step வந்து choose பண்ணோம் so it makes the locally optimal choice at each step with the hope of finding the global optimum so for ஒரு ஸ்டேட்ல இருக்கும் போது எந்தெந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் போகலாமோ அதுல ஒரு ஆப்டிமல் ஸ்டேட்ட வந்து சாய்ஸ் பண்ணுது அதத்தான் வந்து லோக்கலி ஆப்டிமல் நம்ம கரெண்டா எந்த இடத்துல இருக்குறோமோ அதுல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஆப்டிமம் சாய்ஸ வந்து சாய்ஸ் பண்ணுது சோ வித் தி ஹோப் ஆஃப் அந்த மாதிரி நம்ம சாய்ஸ் பண்ணோம் அப்படினா ஒவ்வொரு ஸ்டேஜலயும் நம்ம அதே மாதிரி சாய்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம வந்து குளோபலா நம்ம மினிமம் ஸ்பானிங் ட்ரீ வந்து கண்டுபிடிச்சிரலாம் இதா வந்து இந்த அல்காரிதமோட அப்ரோச் இதா வந்து greedy அல்காரிதம் ஜெனரலா greedy அல்காரிதமோட அப்ரோச் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லயும் best possible next move வந்து நம்ம calculate பண்ணனும் so அந்த மாதிரி பண்ணோம் அப்படினா எல்லா மூவும் பெஸ்டா இருந்துச்சு அப்படினா நம்ம குளோபலா நல்ல கரெகட்டான ஆப்டிமம் அதாவது டோட்டல் அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து கரெகட்டான ஆப்டிமம் சொல்யூஷனை நம்ம ஃபைண்ட் பண்ணிட்டோம் அப்படின அர்த்தம் so இந்த அல்காரிதம் ஓட ஸ்டெப்ஸ் வந்து நம்ம இங்கிலீஷ்ல வந்து 6 ஸ்டெப்ஸ்ல கொடுத்திருக்காங்க முதல்ல வந்து என்ன அப்படினா create a forest in such a way that
each graph is a separate tree. So, one forest vandu create pandrom, over graph one thani tree abindra mari one idha vandu create pandrom. So, adutha vandu create a priority queue that contains all the edges of the graph. So, priority queue abindna queue la ulla elements vandu ascending order la arrange panikkanum. So, first edhukku priority o adu vandu modhalla irukkanum, rendavathu priority rendavathu irukkanum. So, adha vandu priority queue. Normally queue abindna sonna elements vandu one by one front la irundhu end varaikku namakku arrange panirpom. Priority queue na modhalla irukra element ku vandu namakku highest priority irukkanum. Rank வந்து 1 ஆ இருக்கணும் இரண்டாவது எலிமெண்ட் rank 2 அந்த மாதிரி நம்ம போச்சு அப்படினா அது priority queue அடுத்து வந்து step 3 ல வந்து என்ன பண்றோம் அப்படினு சொன்னா 4 and 5 வந்து திருப்பி திருப்பி பண்றோம் எது வரைக்கும் அப்படினா அந்த priority queue வந்து not empty priority queue ல எலிமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படினா 4 and 5 திருப்பி திருப்பி பண்ணிட்டே இருக்கோம் so fourth step ல queue ல இருந்து ஒரு edge remove பண்றோம் remove an edge from queue அப்படிங்கறப்ப நம்ம front end queue ஓட front end ல இருந்து ஒரு edge வந்து எடுக்கணும் அடுத்து வந்து நம்ம ரிமூவ் பண்ண அந்த எட்ஜ் ஸ்டெப் 4 ல நம்ம எடுத்த அந்த எட்ஜ் வந்து ரெண்டு டிஃபரண்ட் ட்ரீஸ் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கணும் சோ அப்ப அப்படி இருந்துச்சுனா அத வந்து ஃபாரஸ்ட்ல வந்து ஆட் பண்ணனும் சோ இப்போ பார்த்தோம் அப்படினா ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது ஒரு செட் பிரையாரிட்டி கியூ அப்படிங்கிறது ஒரு கியூ அதே மாதிரி நமக்கு வந்து என்னெல்லாம் எட்ஜ் இருக்கோ அது வந்து ஒரு செட்டா இருக்கும் சோ இது இந்த அந்த எட்ஜ்ல இருந்து நம்ம வந்து பிரையாரிட்டி கியூல இருந்து ஒரு எட்ஜை எடுத்து நம்ம ஃபாரஸ்ட்ல வந்து ஆட் பண்ணிக்கோம் எப்ப ஃபாரஸ்ட்ல ஆட் பண்றோம் அது ரெண்டு ட்ரீய கனெக்ட் பண்ணி இருந்துச்சுனால மட்டும்தான் அத வந்து ஃபாரஸ்ட்ல வந்து ஆட் பண்றோம் அப்படி இல்லனா அந்த எட்ஜை சும்மா விட்டுறோம் எங்கேயுமே ஆட் பண்ணாம அந்த எட்ஜை வந்து விட்டுறோம் queue ல இருந்து எடுத்துறோம் ஆனா வந்து அத வேற எங்கயும் ஆட் பண்ணாம இருக்கோம் சோ இத வந்து இந்த Kruskal's algorithm ஓட ஸ்டெப் இதே ஸ்டெப்ப வந்து நான் டயகிராம் யூஸ் பண்ணி உங்களுக்கு priority queue வந்து explain பண்றேன் சோ இந்த டயகிராம்ல வந்து இந்த ஸ்டெப்ஸ் தான் 30 example 13.9 அதாவது புக்ல வந்து பேஜ் நம்பர் 410 நமக்கு வந்து நீங்க PDF ரீடர்ல வந்து நீங்க ரீட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படினா பேஜ் 425 இதல தான் வந்து இந்த Kruskal's algorithm ஓட எக்ஸாம்பிள் இருக்கு சோ இந்த எக்ஸாம்பிள் வந்து அந்த ஸ்டெப்ப வச்சு நான் சொல்றேன் சோ இப்போ அந்த ஸ்டெப்ஸ்ல பாத்தீங்க அப்படினா கிரியேட் a forest in such a way that graph each graph is a separate tree சோ இப்போ கிரியேட் a forest அப்படிங்கறப்ப நீங்க இந்த டயகிராமை விட்டுருங்க முதல்ல ஸ்டெப்ஸ் மட்டும் பாருங்க So, if you look at the steps, this is the graph. In the graph, there is A, B, C, D, E, F vertex. So, A, B, C, D, E, F. In the vertex, F in the forest. So, in the forest, over vertex, a tree. A is a tiny tree. B அப்படிங்கிறது தனி ட்ரீ C D E F எல்லாமே தனித்தனி ட்ரீயா வந்து ஆட் பண்ணிருக்காங்க சோ மினிமம் ஸ்பானிங் ட்ரீல இப்ப எந்த எட்ஜும் இல்ல priority queue ல வந்து எல்லா எட்ஜையும் ஆட் பண்ணிருக்காங்க இத எப்படி ஆட் பண்ணிருக்காங்க அப்படினு சொன்னா சோ AD அப்படிங்கிறது priority 1 உள்ள எட்ஜ் EF அப்படிங்கிறது priority 2 உள்ள எட்ஜ் அடுத்து CE அப்படிங்கிறது priority 3 உள்ள எட்ஜ் சோ அடுத்து வந்து ED அப்படிங்கிறது 4 priority 4 உள்ள எட்ஜ் CD அப்படிங்கிறது priority 5 DF அப்படிங்கிறது வந்து priority 5 ரெண்டு இது CD யும் priority 5 ல இருக்கு EF உம் priority 5 ல இருக்கு AC அப்படின்றது priority 6 AB அப்படின்றது priority 7 BC அப்படின்றது வந்து priority 8 இந்த ஆர்டர்ல தான் priority queue ஆட் பண்ணிருக்காங்க சோ இப்போ அந்த F அப்படிங்கற டயகிராம்ல வந்து A B C D E F இதெல்லாம் வந்து தனித்தனியா எல்லாமே தனித்தனி ட்ரீயா தான் இருக்கு சோ அதுக்கு ஈக்குவலண்டான டயகிராம் இந்த இடத்துல இருக்கணும் சோ இந்த இடத்துல வந்து எல்லா வெர்டெக்ஸும் இருக்கணும் எட்ஜ் வந்து இருக்க கூடாது இந்த F குறிய டயகிராம் இங்க இருந்திருக்கணும் சோ இங்க வந்து உங்களுக்கு புக்ல வந்து ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 ஸ்டெப் 3 ஸ்டெப் 4 ஸ்டெப் 5 6 7 8 வரைக்கும் வந்து இந்த டயகிராம் வந்து உங்க புக்ல வந்து தப்பா இருக்கு நான் வந்து இப்போ உங்களுக்கு அந்த கரெக்ட்டான டயகிராமை வந்து ஒரு தனி பிக்சரா வந்து பெயிண்ட்ல வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் சோ அதுல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் சோ இப்போ உங்களுக்கு வந்து அந்த டயகிராம் தெரியும் சோ ஃபாரஸ்ட்ல வந்து A B C D E F சோ இது எல்லாமே வந்து இருக்கு சோ இது எல்லாத்துக்குரிய டயகிராம் வந்து இதுதான் ஸ்டெப் 1ல வந்து நமக்கு வந்து இனிஷியலா வந்து என்ன டயகிராம் இருக்கும் அப்படி சொன்னா ஒரே ஒரு எட்ஜ் தான் வந்து அதாவது ஸ்டெப் 1ல நம்ம என்ன பண்றோம் அப்படினா ரிமூவ் தி எட்ஜ் AD from Q and make the following changes சோ பிரையாரிட்டி கியூல முதல்ல இருக்கிற எட்ஜ் வந்து AD சோ இந்த AD அப்படிங்கறத நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படி சொன்னா
Q ல இருந்து எடுத்துறோம் ரிமூவ் பண்ண போறோம்னா AD ஏ வந்து எடுத்துறோம் சோ அப்ப AD வை எடுத்த பிறகு ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி Q ல இருக்குறது வந்து இரண்டாவது இருக்குற EF அப்படிங்கற எட்ஜ் தான் சோ AD ஏ எடுத்துட்டு நம்ம AD ஏ எடுத்துட்டோம் அப்படி சொன்னா அந்த AD வை வந்து மினிமம் ஸ்பானிங் ட்ரீல வந்து ஆட் பண்ணிடுறோம் சோ இந்த AD அப்படிங்கற எட்ஜ் வந்து மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணிடுறோம் அதே மாதிரி இப்போ இந்த எட்ஜ் வந்து இங்க வந்துட்டதனால ஃபாரஸ்ட்ல பாத்தீங்கன்னா இனிஷியலா ஃபாரஸ்ட்ல AB CD EF எல்லா வெர்டெக்ஸும் இருக்கும் ஆனால் தனித்தனி ட்ரீயா வந்து இருக்கும் அதனாலதான் வந்து உள்ள இன்னொரு செட் பிராக்கெட் ஏக்கு ஒரு செட் பிராக்கெட் பிக்கு ஒரு செட் பிராக்கெட் எல்லாம் போட்டிருக்காங்க ஏன் அப்படின்னா ABCDEF எல்லாமே வந்து தனித்தனி ட்ரீ சோ இப்போ வந்து ஏடிய மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணதுனால இந்த ஏடின்ற எட்ஜ் வந்து ஃபாரஸ்ட்ல ஆட் ஆயிடுச்சு இந்த எட்ஜ் மட்டும்தான் இப்போ ஃபாரஸ்ட்ல இருக்கு அப்ப ஃபாரஸ்ட்ல வந்து ஏடி அப்படின்னு ஒரு ட்ரீ இருக்கு பின்ற ஒரு ட்ரீ இருக்கு சீன்ற ஒரு ட்ரீ இருக்கு ஈன்ற ஒரு ட்ரீ இருக்கு எஃப்க்கு ஒரு ட்ரீ இருக்கு சோ இதான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்ல என்ன பண்றோம் இந்த ஸ்டெப் 4 அண்ட் 5 நம்ம திருப்பி திருப்பி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் சோ 4 அண்ட் 5ல என்ன பண்ணணும் ரிமூவ் த எட்ஜ் அதுக்கப்புறம் வந்து அந்த எட்ஜை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபாரஸ்ட்ல வந்து ஆட் பண்ணணும் ஸோ அப்ப நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து இஎஃப் அப்படின்ற எட்ஜ் ஸோ ரிமூவ் த எட்ஜ் இஎஃப் ஃப்ரம் கியூ இஎஃப் வந்து கியூல இருந்து எடுத்துடுறோம் ஸோ அப்ப கியூல இருந்து இஎஃப் எடுத்தாச்சுன்னா மீதி எல்லாமே அப்படியே இருக்கும் சிஇடி சிடி டிஎஃப் ஏசி ஏபி பிசி இதெல்லாமே அப்படியே இருக்கும் ஃபர்ஸ்ட் இருக்கிற இஎஃப் மட்டும் எடுத்துடுறோம் ஸோ இஎஃப்ஐயும் நம்ம மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணிடுறோம் ஸோ இப்போ மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஏடியும் இருக்கு இஎஃப்ம் இருக்கு ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா ஃபாரஸ்ட்ல வந்து ஏடி இஎஃப் ரெண்டு ட்ரீ வந்து இப்போ ஃபாரஸ்ட்ல இருக்கு ஸோ அதாவது இந்த இஎஃப் தனித்தனியா இருந்தது வந்து இப்போ இஎஃப் வந்து எட்ஜ் வந்து ஆட் ஆயிட்டு அப்போ ஃபாரஸ்ட்ல ஏடி இருக்கு பி தனியா இருக்கு சி தனியா இருக்கு இஎஃப் அப்படின்றது இந்த நாலு ட்ரீயும் ஃபாரஸ்ட்ல இருக்கு ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா ரிமூவ் த எட்ஜ் சிஇ சிஇன்றதா ப்ரையாரிட்டி கியூல நெக்ஸ்ட் இருக்கிறது சிஇஏ வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ரிமூவ் பண்றோம் ஸோ சிஇஏ வந்து ரிமூவ் பண்ணி மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணிடுறோம் சிஇ அப்படின்றத மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணிடுறோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சிஇஎஃப் இந்த மூணு கனெக்ட் ஆயிருக்கு அதனால ஃபாரஸ்ட்ல வந்து ஏடி அப்படின்ற ட்ரீ இருக்கு பின்ற ட்ரீ தனியா இருக்கு சிஇஎஃப் சிஇஎஃப் அப்படின்றது தனியா வந்து ஃபாரஸ்ட்ல ஆட் ஆயிருக்கு மினிமம் ஸ்பானிங் ட்ரீல 1, 2, 3 எட்ஜ் வந்து இருக்கு ஸோ அடுத்து ப்ரையாரிட்டி கியூல இடி எடுக்கணும் ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து இடி ஸோ இடி எடுக்கும்போது ஸோ இடி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து என்ன பண்றோம் இடியை வந்து மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணிடுறோம் ஸோ இப்போ இடி வந்ததுக்கு அப்புறமும் பி வந்து தனியா இருக்கு மீதி எல்லாம் சேர்ந்து ஒரே ட்ரீயா வந்து இருக்கு ஏசி ACDEF இந்த எல்லா வெர்டெக்ஸ் அஞ்சு வெர்டெக்ஸும் சேர்ந்து ஒரே ட்ரீயா வந்து இப்போ ஃபாரஸ்ட்ல இருக்கு பி மட்டும் தனியா இருக்கு ஸோ அடுத்து வந்து ப்ரையாரிட்டி கியூல சிடி எடுக்கணும் ஸோ சிடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சிடி குறியது தான் அடுத்து சிடி வந்து நம்ம ஆட் பண்ணலாம் ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து சிடி நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஸோ இந்த சிடியை வந்து நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த எட்ஜ் வந்து ரெண்டு ட்ரீயை வந்து கனெக்ட் பண்ணல ஸோ இந்த சிடி அப்படின்ற எட்ஜ் டஸ் நாட் கனெக்ட் டிஃபரெண்ட் ட்ரீஸ் ஸோ இங்கே வந்து இந்த ஃபாரஸ்ட்ல இருக்கிறது இந்த ட்ரீ ஒன்று பி அப்படின்ற தனி ட்ரீ ரெண்டே ரெண்டு ட்ரீ தான் ஃபாரஸ்ட்ல இருக்கு ACDEF ஒரு ட்ரீ பி ஸோ இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற எட்ஜா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணலாம் ஆனால் சிடி வந்து ஒரே ஏற்கனவே இருக்கிற ட்ரீல இன்னொரு எட்ஜா வந்து ஜாயின் ஆகுது ஸோ அதனால இந்த எட்ஜை வந்து நம்ம வந்து டிஸ்கார்ட் பண்ணிடுறோம் இந்த சிடி அப்படின்ற இந்த எட்ஜை வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா சிம்பிளி டிஸ்கார்ட் டிஸ் எட்ஜ் ஸோ அதனால ஒன்லி எட்ஜ் கனெக்டிங் இந்த ட்ரீயையும் இந்த பி அப்படின்ற ட்ரீயையும் ஆட் பண்ணாதான் நம்ம மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணோம் சிடியை டிஸ்கார்ட் பண்ணிடுறோம் இதே மாதிரி டிஎஃப்ஐயும் டிஸ்கார்ட் பண்ணிடுவோம் ரிமூவ் த எட்ஜ் டிஎஃப் இது வந்து நாட் கனெக்ட் டிஃபரெண்ட் ட்ரீ ஸோ சிம்பிளி டிஸ்கார்டு இதே மாதிரி டிஎஃப் மாதிரியே வந்து ஏசியையும் டிஸ்கார்ட் பண்ணிடுவோம் நோட் தட் இஸ் எட்ஜ் டஸ் நாட் கனெக்ட் டிஃபரெண்ட் ட்ரீஸ் ஸோ சிம்பிளி டிஸ்கார்டு அதையும் வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடுறோம் ஸோ அதுக்கப்புறமா ஏபி ஸோ இந்த ஏபி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த எட்ஜ்
So AB எடுக்கும்போது B னு தனியா இருந்தது வந்து இப்போ வந்து இந்த ட்ரீயோட கனெக்ட் ஆயிருக்கு. So அப்ப AB எடுத்துட்டு நம்ம வந்து AB அப்படிங்கறத மினிமம் ஸ்பானிங் ட்ரீல ஆட் பண்ணிரறோம். So அப்ப நமக்கு இந்த ஃபாரஸ்ட்ல வந்து எல்லா வெர்டெக்ஸும் வந்திருது. So ஆனா எல்லா எட்ஜும் வரல. அந்த ட்ரீயை வந்து கனெக்ட் பண்றதுக்கு தேவையான எட்ஜ் மட்டும் மினிமம் ஸ்பானிங் ட்ரீல வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. So மினிமம் ஸ்பானிங் ட்ரீ நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு. சரியா? சோ ஆக்சுவலா இந்த அல்காரிதம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து கியூ எம்டியா இருக்கிற வரைக்கும் தான் வந்து இந்த அல்காரிதம் நம்ம வந்து பண்ணணும். சோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கியூல வந்து என்ன இருக்கு அப்படின்னா பிசி மட்டும் இருக்கு. சோ இந்த பிசி ஆட் பண்ணலாமான்னு பார்த்தா, இந்த பிசி வந்து புதுசா வந்து ரெண்டு ட்ரீயை கனெக்ட் பண்ணலாம். அதனால இந்த பிசியையும் நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடுறோம். சோ அப்ப நம்ம கொடுத்துருக்கிற ட்ரீக்கு வந்து ஒரு மினிமம் ஸ்பானிங் ட்ரீ கிருஸ்கால்ஸ் அல்காரிதம் யூஸ் பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். சோ புக்ல வந்து நீங்க பேஜ் நம்பர் 426ல வந்து ஸ்டெப்ஸ் 9 வரைக்கும் இருக்கு. அதுல வந்து டயக்ராம வந்து நான் இப்ப வீடியோல காமிச்ச மாதிரி நீங்க நோட் பண்ணிக்கோங்க. சோ இதான் வந்து நம்ம கிருஸ்கால்ஸ் அல்காரிதம். ஸோ இந்த கிருஸ்கால் அல்காரிதம் டெர்மினேட் ஆகும்போது ஃபாரஸ்ட்ல வந்து ஒரே ஒரு காம்போனன்ட் மட்டும்தான் வந்து ஃபாரஸ்ட்ல இருக்கணும். ஸோ இனிஷியலா ஃபாரஸ்ட்ல வந்து நமக்கு எல்லா வெர்டெக்ஸும் தனித்தனி ட்ரீயா இருந்துச்சு. இந்த கிருஸ்கால்ஸ் அல்காரிதம் வந்து நமக்கு எண்ட் ஆகும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து ஒரே ஒரு ஃபாரஸ்ட் தான், ஒரே ஒரு காம்போனன்ட், இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஒரு ட்ரீ மட்டும்தான் வந்து இருக்கணும். ஸோ மினிமம் ஸ்பானிங் ட்ரீல மினிமம் ஸ்பானிங் ட்ரீக்குரிய எல்லா எட்ஜஸ் இருக்கணும். ப்ரையாரிட்டி கியூ வந்து எம்டியா இருக்கணும். ஸோ இந்த கிருஸ்கால்ஸ் அல்காரிதமோட ரன்னிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா வெர்டெக்ஸை பொறுத்தும் எட்ஜஸை பொறுத்தும் இருக்கு. ஸோ ஆர்டர் ஆஃப் இ அப்படின்றது நம்பர் ஆஃப் எட்ஜஸ், வி அப்படின்றது நம்பர் ஆஃப் வெர்டிசஸ். நமக்கு நம்பர் ஆஃப் வெர்டிசஸ் அண்ட் எட்ஜஸ் கூடுச்சுன்னா அந்த கிருஸ்கால்ஸ் அல்காரிதமோட ரன்னிங் டைமும் வந்து கூடும். ஸோ இப்போதைக்கு இந்த கிருஸ்கால்ஸ் அல்காரிதமோட ரன்னிங் டைம் வந்து ஆர்டர் ஆஃப் இ லாக் வி, இன்றது நம்பர் ஆஃப் எட்ஜஸ் அண்ட் வி வந்து நம்பர் ஆஃப் வெர்டிசஸ் வந்து கிராஃப். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சாலின்ஸ் அல்காரிதம் பற்றி பார்ப்போம். தேங்க்யூ.